ஆரம்பிக்கலாமா? செம குளியலுங்க. ஐயோ அல்டிமேட். வீடியோ எடுக்க முடியல. சோலா வந்தால் இதான் பிரச்சனையே, வீடியோ எடுக்கவே முடியாது. பார்த்தீங்களா அருள்மிகு சொரிமுத்தையனார் திருக்கோவில். மக்களே அடர்ந்த காட்டுக்குள்ள பின்னாடி யாரும் இல்லை, முன்னாடி யாரும் இல்லை, சோலோவா தைரியமாக போயிட்டுருக்கேன். ஈவினிங் ட்ரை பண்ணலாம். முடியலைங்க, 4 மணி நேரம் போட்டு உருட்டுன்னு ஊட்டி 2 மணிக்கு வந்தாச்சு தென்காசி புது பஸ் ஸ்டாண்ட். ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் மக்களே. லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க, நம்ம புதியவன் ட்ராவல்ஸில் தெரிக்க விட்டுருப்போம். நெக்ஸ்ட் இங்கிருந்து நம்ம புது தென்காசி நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எங்கே போக போகிறோன்னா பாப்பநாசம் தாங்க போக போகிறோம். பாப்பநாசம் போய் அங்கேருந்து அகஸ்திய மலை இருக்குனாங்க, அங்கே தான் போக போகிறோம். அங்கே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பயங்கரமான கோவில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. என் ஃப்ரெண்டு சஜஷன் பண்ணியிருக்கேன், அங்கே தான் போக போகிறோம். பாப்பநாசம் பஸ் வந்தோடனே நம்ம கிளம்பிடலாம். பயங்கரமாக இருக்குது. நம்ம வந்தாவே பயங்கரமாக மலையோட வெல்கம் பண்ணிடுறாங்க எல்லாருமே. தென்காசி சம மலைங்க. நான் குற்றாலம் தான் பிளான் பண்ணியிருந்தேன், பட்டு குற்றாலத்தில் அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. நேற்று மெசேஜ் பார்த்தேன். நம்ம ட்ரை பண்ணலாம். ஈவினிங் வந்து டைம் இருந்துச்சுன்னா குற்றாலம் போகலாம் கண்டிப்பாக. இப்போ அம்பை வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து நம்ம பாப்பநாசம் போயிடலாங்க. இந்த பஸ்ஸில் தான் போக போகிறோம். காலையிலே பயங்கரமான வைப்ஸோடு போக போகிறோம். இங்கேருந்து மாறி போகலாங்க. மறுபடியும் பஸ் வெயிட் பண்ணுவோம். பஸ்ஸில் வரும்போது செம தூக்கங்க. ஐயோ அவங்க வேறு ஸ்லோவாக 80s சாங் போட்டிருந்தாங்க. செம தூக்கம் வந்துருச்சு. தூங்கி எழுந்திரிச்ச மெர்க்கல் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா கீழாம்பூர்லேருந்து 8 கிலோமீட்டர்ஸ் தான் வரும். ஒன்றும் அம்பை போனால் முன்னாடி போகலாம். அதனால நம்ம அண்ணா இங்கேயே இறக்கி விட்டாரு. இங்கே போட்டிருக்கு பார்த்தீங்களா, 8 கிலோமீட்டர்ஸ் போட்டிருக்கு பார்த்தீங்களா. உடனே நம்ம பாப்பநாசம் போயிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு சாமி கும்பிட்டு நெக்ஸ்ட்டு மலை ஏற ஆரம்பிச்சிடலாங்க. பாப்பநாசம் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. உனி வந்து கீழே பயங்கரமான ஸ்பாட் இருக்குது. நம்ம குளிச்சுட்டு சுவாமி கும்பிட்டு மறுபடியும் நம்ம காரியார் டேம் தான் போக போகிறோம். நமக்கு 8:35க்கு பஸ் இருக்குது. அங்கேருந்து சம லொக்கேஷன்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் ட்ரை பண்ணலாம். இப்போ வந்து நம்ம குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு அப்புறம் மேலே போகலாம். இது பாருங்கள் மக்களே, பயங்கரமான ஆறு ஓடுது. கண்டிப்பாக அம்பை ஆறு தான் நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சுதான் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம குளிச்சுட்டு மற்ற வேலையை பார்ப்போம். சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா. வாங்க இப்போ கீழே போய் பார்க்கலாம் எவ்வளோ ஃபோர்ஸாக வருதுன்னு. இப்போ எப்படி குளிக்கிறது தான் எனக்கு தெரியல. பேக்கெல்லாம் எப்படி சேஃப் வைக்கிறது ஒன்றுமே புரியல. பார்ப்போம் என்ன பண்ணலாம். பயங்கரமாக இருக்குங்க லொக்கேஷன்.
என்னமா வருது பார்த்தீங்களா? இங்கே அவன் குளிச்சுட்டு பயங்கரமாக குளிக்க போகிறோம். ஐயோ வரைக்கும் ஒரு மாதிரி இருக்குது, செமையாக இருக்குங்க, செம வைப்புன்னு நினைக்கிறோம். நாங்கள் போய் குளிக்கலாம். குளிச்சுட்டு பேக்கெல்லாம் எங்கே வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. பார்ப்போம். லொக்கேஷனே வேறு லெவலில் இருக்குங்க. இல்லை யூடியூபர் ஆரம்பிக்கலாமா? செமையாக தள்ளுதுங்க. நான் குளிச்சு முடிச்சுட்டு உங்களை மீட் பண்ணுறேன். செமையாக தள்ளுது. ஸோ பார்த்து தான் குளிக்கணும். செமையாக தள்ளுதுங்க. நான் குளிச்சு முடிச்சுட்டு உங்களை மீட் பண்ணுறேன். செமையாக தள்ளுது. ஸோ பார்த்து தான் குளிக்கணும். பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம். செமையாக இருக்குது பார்த்தீங்களா? அங்கே போய் குளிச்சேங்க, வேற லெவலு. இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். இவங்கெல்லாம் தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க. நம்ம இங்கே தான் குளித்தோம். இவங்க தான் சூப்பரான லொக்கேஷன் காமிச்சாங்க. வந்தால் இந்த இடத்த ட்ரை பண்ணிடுங்க மறக்காம. தேங்க்ஸ் அண்ணா. நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ, எல்லாமே சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. செமையாக ஃப்ரெஷ்ஷாக ஆச்சுங்க. பயங்கரமாக குளிச்சாச்சு. செம வைப்புங்க, தனி வைப்பு இங்கே வந்தது. சிவாங்க இப்போ கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு வரலாம். நான் உள்ள வீடியோ எடுக்க போகிறதில்ல, பிகாஸ் சம் பர்சனல் ரீசன்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால எடுக்கல. ஸோ அப்படியே நம்ம உள்ளே போயிட்டு ரிட்டன் வந்து மீட் பண்ணலாம். A few moments later. சாமி கும்பிட்டு வந்தாச்சுங்க. ஒரு 15 மினிட்ஸ் ஆச்சு. சீக்கிரம் கும்பிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டு 8:45க்கு தான் பஸ்ஸு. அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பிரேக்ஃபாஸ்ட் ஏதாச்சும் நல்ல கடை இருக்குமான்னு பார்ப்போம். இல்லைனா இருக்கிற கடையை சாப்பிட்டு உங்களுக்கு சஜஷன் பண்ண நல்லா இருந்துச்சுன்னா. இங்கே பார்த்தீங்களா புது பில்ட் எல்லோ கலர் TNSTCங்க. நம்ம லக் இருந்தால் ஈவினிங் ட்ரை பண்ணலாம். திருநெல்வேலி டிப்போவோட பாப்பநாசம் சான்ஸ் இருந்தால் ட்ரை பண்ணலாம். காரியா டேம் போகிற மாதிரி பிளான் இருந்துச்சுன்னா இங்கேயே சாப்பிட்ருங்க. ஏன்னா மேலே ஷாப் இருக்குமான்னு தெரியாது. இங்கேயே ஃபுட்டு பட்ஜெட்டாக தான் இருக்குது. நான் ஒரு ரோஸ்ட்டு, ஒரு உளுந்தோட, ஒரு டீ சாப்பிட்டேன். 70 rupees ஆச்சு. டேஸ்ட்டும் ஓகே தான், ரொம்பலாம் சொல்ல முடியாது. சரி அங்கே டிப்போ போயிட்டு பஸ் வந்தனே ஏறி சொர்க்கத்துக்கு வேற கூட்டு போங்கடா போகலாம். கோயிலேருந்து வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து டிப்போ இருக்குங்க, பாப்பநாசம். இங்கே தான் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். பஸ் வந்துட்டோம், சூப்பராக கவர் பண்ணலாம். கரெக்டாக 8:35 கிளம்பியாச்சுங்க. நீங்கள்லாம் ஒரு 8:30 வந்து 8 o'clock வந்துடுங்க. அதாவது திருநெல்வேலியில் ஏற்றிங்களா நல்ல சீட்டிங் கிடச்சிரும். இங்கே பார்த்தீங்கன்னா 6:30க்கு மேலே தான் ஏற விடுவாங்க. 3 o'clock இறங்கிடணும். 3 o'clock இறங்கிடணும். ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. செம வைலண்ட்டான பிளேஸ், கொஞ்சம் பார்த்து தான் வரணும். நம்ம மாறி உட்காந்துட்டாங்க. நம்ம உட்காந்துருக்க வேண்டியது அந்த இடங்க. அந்த சைடு லொக்கேஷன் சூப்பராக இருக்கும். இதுதான் டேமோட டாப் பாயிண்ட். பார்ப்போம். இப்போனாச்சு நம்ம வரும்போது நம்ம அந்த சைடு உட்காரலாம். மிஸ் பண்ணிட்டோமே. அந்த சைடு செம்ம லொக்கேஷனில் இருக்குங்க. அங்கே பார்த்தீங்களா வியூ? பார்த்தீங்களா செம்ம வியூவாக இருக்குங்க. ஒர்த்து ஒக்க மக்கா என்னமா இருக்கு லொக்கேஷன். டேம் வந்து அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ கோயில் வரைக்கும் தான் போக முடியுது. ஏன்னா நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுற டேமுக்கு விடுவாங்க. பட் இங்கேயும் பயங்கரமான லொக்கேஷன்லாம் இருக்குது. ஒன்று இல்லைன்னா ஒன்று பார்த்துட்டே இருப்போம். இப்போ நம்ம பாபநாசத்துலேருந்து இங்கே வந்ததுக்கு 25 rupees. இப்போ நம்ம இல்லீகலாக போகலாம், பட் 10,000 rupees ஃபைன் கட்டணும். அதெல்லாம் நமக்கு தேவையா? நம்ம லோக்கலாக இருக்கிறத மட்டும் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு கிளம்பிகிட்டே இருக்கலாம். உனக்கு 10:30க்கு வந்து அந்த இன்னொரு பஸ் இருக்குது. அதுக்கப்புறம் 1 o'clock நம்ம 1 o'clock பஸ்ஸில் கிளம்பலாம் கோயிலுக்கு போயிட்டு. இது ஒரு பயங்கரமான ஃபாரஸ்ட் ஏரியாங்க.
அனிமல் கிராசிங்லாம் எக்கச்சக்கமாக பார்க்கலாம். பட் காட் கிரேஸ் நம்ம டைமுக்கு எதுவும் வந்துடக்கூடாது. வராது, நம்பி போகலாம். ஆண்டவர் இருக்காங்க குமார். ஜாலியாக போகலாம், நல்லா வைப் பண்ணிட்டு. ஏன்னா இது ஒரு வீக்கெண்டுங்க. இன்றைக்கி October 1. நம்ம ட்ராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணாவே ஜேர்னி பயங்கரமாக போகும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், சூப்பராக போகணும். ஒரு 1 கிலோமீட்டர் நீங்கள் நடந்து போகணும் அங்கேருந்து இங்கே வந்தோம்னா. நீங்கள் ஒன்ஸ் வந்தீங்கன்னா கீழே எல்லாம் பார்த்து வாங்க, என்னென்னமோ கிடக்குது இன்செக்ட்லாம். நீங்கள் உங்களுக்கு அந்த காசுப்பூச்சி தெரியும்னு நினைக்கிறேன். அது எவ்வளோ குட்டியும் இருக்குது, இங்கே இவ்வளோ பெருசாக இருக்குங்க. என்னோடய செம பெருசாக இருக்குது. இதுக்கு அப்படியே ஆப்போசிட் தாங்க அந்த கோயில். மழை வேறு பட்டை கிளப்புது, சீக்கிரம் போயிடலாம். பாருங்கள் லொக்கேஷன் எப்படி இருக்குன்ட்டு. கோயில் வந்தாச்சுங்க. இங்கே எல்லோரும் பொங்கல் வைக்கிறது அப்படி இப்படி ட்ரெடிஷ்னலாக கும்பிட்டுருக்காங்க. ட்ரெடிஷ்னலாக பண்ணுறது. நம்ம சுவாமி கும்பிட்டு நம்ம லொக்கேஷனுக்கு போயிடலாம். பின்னாடி பாருங்கள் சூப்பராக இருக்கா. சரி, நம்ம சாமி கும்பிட்டு அப்புறம் போகலாம். போட்டிருக்கு பார்த்தீங்களா, அருள்மிகு சொரிமுத்தையனார் திருக்கோவில். இதாங்க கோயில். செம பவர்ஃபுல்லான சுவாமின்னு நினைக்கிறேன், கூட்டத்தை பார்த்தாவே தெரியும். ஆக்சுவலி இன்றைக்கி ஒரு வீக்கெண்ட் டேங்க, அதனால் ஃபேமிலியோடு கூப்பிட்டு வந்து வைப் பண்ணிகிட்ருக்காங்க எல்லோரும். நம்ம சோலோவை வந்து நம்ம தனியாக வைப் பண்ணிருக்கோம். காவெல்லாம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். கடாயெல்லாம் செம்ம ரெடியாக இருக்குது. ஏற்கனவே அங்கேயே பார்த்துருப்போம் நம்ம. செம்ம ஜில்லுன்னு இருக்குங்க தண்ணி. அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி உட்காந்துட்டேங்க. செம வைப்புங்க. சோலோவாக வரதே எவ்வளோ லக்கின்னு தெரியுங்களா? அதான் நீங்கள் ட்ரை பண்ணால் தான் தெரியும். எக்கச்சக்கமான டிசப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் கடந்து பண்ணால் தான் அது சோலோ விளாக். நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அதெல்லாம் சொல்லலாம். உங்களுக்கு தெரியாதா? வெயில் பட்டையை கிளப்புது. கொஞ்சம் நேரம் கழிச்சு கிளம்பிடலாம். சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுங்க. பயங்கர செம கூட்டம். அப்படி நெக்ஸ்ட் நம்ம அடுத்த லொக்கேஷனுக்கு கிளம்பிடலாம். சாமி கும்பிட்டாச்சுங்க. நெக்ஸ்ட் லொக்கேஷனுக்கு கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட்டு குற்றாலம் பிளான் பண்ணியாச்சு. போயிடலாம், விடுங்க. தண்ணி வருதோ இல்லையோ, போய் மாஸ் பண்ணிடலாம். வருதோ இல்லையா, நமக்கு இது வரைக்கும் வந்துட்டு குற்றாலத்தை பார்க்காம போனால் எப்படி? ஸோ குற்றாலத்தில் மீட் பண்ணலாம். உனக்கு நெக்ஸ்ட் அந்த பஸ் ஷாட்டுக்கு ஆடுவேங்க. அந்த டேமில் நான் விழுந்துட்டேன். என்னடா ஏன்டா மிஸ் பண்ணோன்ட்டு ஆயிடுச்சு. அவ்வளோ செமையாக இருந்துச்சுங்க இந்த லெஃப்ட் சைடு. நான் ரைட் சைடு உட்காந்தனால தான் தப்பாயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் பஸ் வ்ளாக் பார்ப்பீங்க வாங்க. பட்டையை கிளப்புதுங்க. அதனால தான் இந்த லொக்கேஷன் காஸ்டியூம் சேஞ்ச் ஆகிட்டேன். நல்லா இருக்கா மக்களே? அடர்ந்த காட்டுக்குள்ளே பின்னாடி யாரும் இல்லை, முன்னாடி யாரும் இல்லை. சோலோவாக தைரியமாக போயிட்டுருக்கேன். லைட்டாக ஜர்க்காக இருக்குது, வெளியே காட்டிக்க மாட்டேன். அவ்வளோதான், வந்தாச்சு அவ்வளோதான். நீ 10:30க்கு நம்ம பஸ்ஸை பிடிச்சி நெக்ஸ்ட் தென்காசி போகலாமா இல்லை குற்றாலம் போகலாமான்னு முடிவு பண்ணலாம். அங்கேயே போட்டிருக்காங்க வர மக்களே, கரையாறு அனுமதி இல்லை அப்படின்ட்டு. ஸோ நம்ம கோயிலுக்கு மட்டும்தான் போக முடியும், கரையாறு போக முடியாது. வந்துருச்சுங்க. இவங்க திரும்பிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம கிளம்பணும். பிகாஸ் தேர் இஸ் மோர் அண்ட் மோர் சென்சிட்டிவ் பிளேஸ். ஸோ வி ஷுட் ஃபாலோ த ரூல்ஸ். பாருங்கள், இந்த பஸ் தான் ஆலங்குளம் போச்சுன்னா நமக்கு அம்பை போயிட்டோம்னா நம்ம அம்பையிலேருந்து பிளான் இருக்குது. பாப்பா எது வரைக்கும் போகலான்ட்டு. பஸ்ஸு திருப்பிட்டு விட்டால் அப்புறம் நம்ம கிளம்பலாம். தான் மக்கள் உங்கள்கிட்ட சொன்னேன், எவ்வளோ பெரிய பூச்சின்னு பாருங்கள். பார்க்கறதுக்கு பயமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் சேஃபாகவே இருங்க. தென்காசி பஸ்ஸே வேண்டாம், தென்காசி போயிட்டு குற்றாலம் போகலாம். இந்த கோயிலேருந்து தென்காசி திருப்பி ஒரே பஸ்ஸாகவே கிளம்பிட்டோம். தென்காசி போயிட்டு அப்புறம் குற்றாலம் போகலாம். எவ்வளோ அழகான குட்டியான கிராமம் பார்த்தீங்களா? எஸ்டேட்னே சொல்லலாங்க. முடிஞ்ச அளவுக்கு கவர்மெண்ட் எல்லா ஃபெசிலிட்டிஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதே பெரிய விஷயம்தான்.
நம்ம லொக்கேஷன் மை காட் என்னமா இருக்குது பார்த்தீங்களா கீழே தண்ணி போகுது தெரியுதுங்களா வாட்டர் எலக்ட்ரிசிட்டி எடுக்கிறாங்க ஆமாக்கா வேறு லெவலில் இருக்குங்க வா எலக்ட்ரிசிட்டி எடுக்கிறாங்க பார்த்தீங்களா தாங்க தனி வைப்பு பவர் எடுக்கிறாங்க இந்த மாதிரி மெத்தட் தான் தென்காசி வரைக்கும் போகலாம் வேலை அரை மணி நேரம் கழிச்சுங்க 11:45 ஆயிடுச்சுங்க 10:30 கிளம்பணும் செம்ம டிராஃபிக்கு அம்பாசமுத்திரத்துலேயே அவ்வளோ அம்மைங்கிற பாருங்க பாப்பனாஸ்லேயே அவ்வளோ டிராஃபிக் முடியல தூக்கமே தூங்கிட்டேன் மெதுவாக போகுது சீக்கிரம் சந்திக்கலாம் மறுபடியும் அப்படியே கிளம்பலாம் இனி அவ்வளோக்கா டிராஃபிக் இருக்காது நம்பலாம் இப்படி சுற்றி மணி 12 காலாச்சுங்க குட் ஆஃப்டர்நூன் ஆல் அம்பாசமுத்திரம் வந்தாச்சு கிட்டத்தட்ட தென்காசி போக ஒன்றும் 1 hour ஆகுங்க தென்காசி போயிட்டு குற்றாலம் போகணும் நமக்கு 8:30 தான் எஸ்சிடிசி சாரி அடுத்த vlog சொல்லக்கூடாது நினச்சா சர்ப்ரைஸாக இருக்குன்னு நினச்சேன் ஒன்றும் இல்லைங்க அடுத்து நம்ம நெக்ஸ்ட்டு செங்கோட்டையிலேருந்து ஊட்டி போகிற எஸ்சிடிசி தான் ட்ரை பண்ண போகிறோம் 3 சர்வீஸ் இருக்குது எந்த ப்ரீமியம் சர்வீஸில் ட்ரை பண்ணுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் வாங்க நீ ஷார்ட்லாம் எடுக்கிறது இல்லைங்க தென்காசி போயிட்டு உங்களை மீட் பண்ணுறேன் ஏற்கனவே வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கும் உனக்கு பண்ணவில்ல அதனால தான் முடியலைங்க 4 மணி நேரம் போட்டு உருட்டுன்னு ஊட்டி 2 மணிக்கு வந்தாச்சு தென்காசி புது பஸ் ஸ்டாண்ட் இதோட ஒன்றும் இழுக்கான வீடியோவை இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க எனக்கே செம்ம டயர்டாயிடுச்சு நெக்ஸ்ட் வீடியோக்காக கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நெக்ஸ்ட் வீடியோவை பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி இந்த மூஞ்சியை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க பாய் பாய்